எனக்கு இந்த ஷேடோ பார்க்க ரொம்ப பிடிக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேடோ வண்டி ஓடும். ஸ்கூல்லேருந்து அது எதுவும் தரல. ஸ்கூல்லேருந்து அது ஒரு பழக்கம். ஸ்கூலில் ஜாகிங் ஓடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ பார்த்துட்டே ஓடும். அது ஏன்னு தெரில. மழை பெஞ்சிருக்கா? வித் கார்த்தியோட கம்போ சூப்பராக இருக்கும் போல. எவ்வளோ நாளும் நான் அவரோட வாய்ஸை ஃபீல் பண்ணவே விட்டுட்டேன். பாட்டை கேட்டிருக்கிறேன். இதுதான் பிரச்சனை சொல்ல லைன் இல்லாதனால